சரித்திரத்தின் வரலாற்றை சொல்ல அறிமுகம் தேவையில்லை. ஆதி மனிதன் வரலாற்றின் சுவடுகளில் தமிழெழுத்தின் வாசம் தவிர வேறேதுமில்லை. ஒரு வீரம் மிக்க அரசன் அவனுடைய உயிரை காட்டிலும் அவனுடைய மானத்தை தான் பெருசாக நினைப்பான். இந்த கதையோட முடிவுல நம்ம எல்லாரையும் தமிழன் அப்படின்னு கர்வப்பட வைப்பான். இது சேரமான் கணைக்கால் இரும்புரையுடைய உண்மை கதை. சேர நாட்டை இரும்புரை அப்படின்ற சேர வம்சம் பல நூற்றாண்டுகளா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இரும்புரை வம்சத்தினுடைய கடைசி மன்னன் தான் சேரமான் கணைக்கால் இரும்புரை. இவர் மக்கள் மேல அன்பும் பாசமும் வச்சிருக்கவர். வீரத்தோட மானத்தையும் இரத்தத்துல கலந்தவர் அப்படின்னே சொல்லலாம். மாபெரும் கலைஞன். இதயத்தை கலங்க வச்சு கண்ணல கண்ணீரை உண்டாக்கக்கூடிய கவிதைகளை நொடி பொழுதுல எழுதக்கூடிய மாவீரன். அவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல சோழன் செங்கனானோட பகை ஏற்பட்டு கழுமரம் அப்படின்ற இடத்துல கடும் போர் புரியுறாங்க. அடுத்த நாள் திருப்போர்புரம், இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய திருவார்ப்பு அப்படின்ற இடத்துல போர் நடக்குது. இந்த போர்ல சேரனுடைய படைகள் சோழனுடைய படையால வீழ்த்தப்படுறாங்க. சேரனும் சோழனும் தனித்து போர் செய்றாங்க. இதுல தோற்று வீழ்ந்த சேரனை சோழன் சிறைபிடிக்கிறாரு. சிறைப்பட்ட சேரனை மீட்க பொய்கையார் சோழ மன்னனிடம் செல்கிறார். சோழ மன்னா, நான் சேர நாட்டின் பெரும் புலவன் என்பதை விட இரும்புரை நண்புக்குரியவன். என் மன்னனை பற்றி நீங்கள் அறிந்ததுண்டா? என்ன உன் மன்னன்? உன் மன்னன் என்னை மிஞ்சிய வீரனா? என் உடைவாளை உருவினால் இம்மண்ணில் அவன் தலை உருண்டோடிவிடும். ஐயோ, கோபத்தை தணியுங்கள் மன்னா. சோழ மன்னா, நீ மிகுந்த சிவன் பக்தன் என்பதை நான் அறிவேன். சிவநாடு ருத்ரதாண்டவம் போல சோழனே நீ போரில் வென்ற போர் திறத்தையும் உன் வெற்றியும் தொகுத்து களவழி 40 என்னும் பாமாலையை பூமாலையாக பரிசளிக்கின்றேன். புலவரே, உன் கவி கண்டு மகிழ்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்று கேள். சோழ நாட்டின் பொன்னோ பொருளோ எதை வேண்டுமானும் கேள். பொன்னும் பொருளும் வேண்டாம் அண்ணா. எம் சேர நாடு மன்னனின்றி வாடிக்கொண்டிருக்கிறது. சிறையில் இருக்கும் கணைக்காலனை மீட்டு தருவாயா? அப்படியே ஆகட்டும். புலவரே, வேலும் வில்லும் செய்யாததை உன் சந்த கவிதை செய்துவிட்டதே. யாரங்கே? கூறுங்கள் மன்னா. புலவரோடு சென்று கணைக்கால் இரும்புரையை விடுவீங்கள். உத்தரவு மன்னா. ஐயவோ, என்ன ஒரு இழுக்கு! என் மார்பில் சோழனின் வாளோ வேலோ தைத்து என் உயிர் போயிருக்கலாமே. காவலனே, காவலனே, சசி இங்கு வா. எனக்கு தாகமாக இருக்கிறது. தண்ணீர் கொஞ்சம் கொண்டு வா. என் மன்னனை போரில் தோற்கடிக்க முடியவில்லை. வெறும் வாய்ப்பேச்சில் பிதற்றுகிறாய். எப்பொழுதாவது வெற்றி என்னும் போர் முழக்கத்தை உன் நாடு கண்டதுண்டா? சற்று பொறு, கொண்டு வருகிறேன். என் முன்னோக்கிய வாளை சற்று எண்ணி பார்க்கிறேன். என் ஆட்சியில் மக்கள் வறுமை என்ற வாய்மொழி அறியாதவர்கள். என்னிடம் போர் செய்ய அஞ்சி வேறு தேசம் ஓடிய மன்னர்கள் எத்தனை பேர்! என்னை இகழ்ந்து பேசிய ஒரே காரணத்திற்காக மோகனின் பல்லை பிடுங்கி தொண்டி நகர கோவில் வாசலில் புதைத்தவன் நான். மானத்தையும் வீரத்தையும் ஒரு சேர எண்ணுபவன். மதம் கொண்ட யானை கூட என் முகம் கண்டு அஞ்சி மண்டியிட்டு தலை வணங்கும். என்னையோ தூங்கிக் கொண்டிருக்கும் சிங்கத்தை சிறைபிடிப்பது போல் விழித்திருந்தும் என்னை சிறை கொண்டான் சோழன். போரில் தோற்று சிறைப்பட்ட மன்னனுக்கு தண்ணீர் ஒரு கேடா? பிடியும். ஏந்திய நீர்க்குவளை இந்த நீரை அருந்த மறுப்பேனே. பிறந்த குழந்தை இறந்து விட்டாலும் சதை பிண்டமாக பிறந்தாலும் மார்பில் வாளால் கீறி புதைப்பார்களே. என் நிலையோ சங்கிலியால் கட்டப்பட்ட நாய் போன்று வைசுத்தியை தணிக்க நீரை யாசித்தருந்து மன்னனை கண்டதுண்டா? ஏ காலனே, என் உயிர் உன் வசம். சேர வம்சத்தின் குலசுடரே, சோழனின் வாள் உன்னை வீழ்த்தவில்லை, காவலனின் சொல் வீழ்த்தியது. காலம் தாழ்த்தியதால் காலனை உன்வசம் அழைத்து கொண்டாயோ? மானம் காத்த வீரனே, ஐயகோ, நான் என்ன செய்வேன்? உன் பிரிவினை ஏற்றுக்கொள்ள முடியாத கோழைய துயரில் வாடுகிறேனே. சேர நாட்டு மக்களின் கண்ணீரை நான் எப்படி துடைப்பேன்? ஐயகோ, எழுந்திருமண்ணா. எம் மன்னன் வீரத்தோடு மானத்தையும் பெரிதாக எண்ணுவதை இக்கவிதை உணர்த்துகிறது. குளவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளில் தப்பார். தொடர்படு நமலியின் இடர்படுத்து இரிய கேளல் கேளிர். வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்றுத்தீ தனிய தாம் இறந்துண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. இப்படிப்பட்ட தமிழ் மன்னர்கள் வீரத்தோடு மானத்தையும் பெரிதாக எண்ணி வாழ்ந்து வீழ்ந்ததை நினைக்கும் போது நாம் தமிழர் என்று பெருமிதம் கொள்வோம்.